அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பதகன் பேசுகிறேன். என்னோட அருகில் சித்த வைத்தியர் ஐயா மணி அவர்கள் இருக்காங்க. ஐயா கிட்ட இன்றைக்கி நாம் அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய வயிற்றுப்புண், அதாவது வாயிலிருந்து ஆசன வாய் வரைக்கும் இருக்கக்கூடிய புண்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த பிரச்சனை ஏன் வருது, இதுக்கான தீர்வு என்ன, இதுக்கு ஏதாவது மருந்துகள் இருக்கான்னு எல்லாமே ஐயா கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கங்க. ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு காரமே சாப்பிட முடியலைங்க. தயிர் சாதம் தான் என்னால் சாப்பிட முடியுது, வெறும் சோறு தான் சாப்பிட முடியுது. லேசாக காரம் பட்டால் கூட வாயெல்லாம் எரியுது, ஆசன வாயெல்லாம் எரியுது, வயிறெல்லாம் உதவி பின்னி வலி எடுக்குது. ரெண்டாவது எனக்கு ரொம்ப ஸ்மெல்லு வேறு வருது. நானும் என்னென்னவோ மருந்துகள் வாங்கி சாப்பிட்டு பார்க்குறேன், ஆனால் இந்த அல்சர் மட்டும் சரியாகவே ஆக மாட்டேங்குது. இது எனக்கு பயமாக இருக்குது, ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிருமோலாம் நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த அல்சர் பிரச்சனை உருவாகிறதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஐயா, அடி வயிற்றுல ஏற்படுற உஷ்ணம், ரெண்டாவது சாப்பிட்ற சாப்பாடு கரெக்டாக ஜீரணமாகணும். ஜீரணமாகாமல் அவங்க மலம் சரி வராமல் போகாமல் இருந்தால் அந்த அடி வயிற்றுல தங்குற அந்த உணவாகப்பட்டது அதுக்குள்ளே ஒரு கேஸ் ஃபார்ம் ஆகி அது ஒரு ஆசிட் மாதிரி மாறிடுதுங்க. அப்படிதான் அவங்களுக்கு அந்த புண்ணாக்குது. அதாவதுங்க, உணவு கரெக்டான டைம்ல சாப்பிடணும், மலம் கரெக்டான டைம் போயிடணும். அதே மாதிரி நல்லா உடம்புக்கு குளிர்ச்சியான பொருட்கள் அவசியம் சாப்பிடணும். மெயினா வாரத்துல ஒரு நாளாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். உண்மை, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ரெண்டாவது தேவையில்லாத இந்த கடைகளில் போயிட்டு தேவையில்லாத காரங்களை அதிகமாக சாப்பிடக்கூடாது. கடையில் பொரிச்ச காரமான உணவுகள் எதுவுமே சாப்பிடக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க அவாய்ட் பண்ணணும். சத்தான உணவுகளை, நார் சத்து உள்ளது, நீர் சத்து உள்ள பொருட்களை அவங்க அவசியம் சாப்பிடணும். நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா நேரத்துக்கு சாப்பிட்டு கொஞ்சம் உடம்போட உஷ்ணத்தை கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாலே போதும், இந்த பிரச்சனை சரியாயிடும். ஆமாம். ஆனாலும் சில பேர் அதையும் முயற்சி பண்ணி பார்த்து சரியாகலை அப்படின்னு சொல்கிறாங்களே, அவங்களுக்கு என்ன தீர்வுங்க? அப்போ அவங்களுக்கு மருந்து தான் கொடுக்கணும் ஐயா. மருந்து என்ன மாதிரி மருந்துங்க? அதாவது குங்கிலியம் அப்படின்னா இந்த சாம்பிராணி மரத்தோட பிசின்னு கேள்விப்பட்டிருக்கேன், அதுதானா? இல்லை அதேதான். ஓகே. சாம்பிராணி மரத்தினுடைய பிசினி. இந்த பிசினி வெள்ளை குங்கிலியம்னு வாங்கணும். வெள்ளை குங்கிலியம்னு கடையில் வாங்கணும். ஆமாம், வெள்ளை குங்கிலியம். இதில் பல வர்ணம் இருக்குது. நம்மளுக்கு இந்த மருந்துக்கு தேவையான வெள்ளை குங்கிலியம். வெள்ளை குங்கிலியம் 100 கிராம். 100 கிராம். செக்கில் ஆடின நல்லெண்ணெய், எள்ளெண்ணெய், சுத்தமான எள்ளெண்ணெய். எவ்வளவுங்கய்யா? 160 ml. 160 மில்லி. 160 ml. இதை ரெண்டுத்தையும் குங்குலியத்தை நல்லா கல்வத்தில் நைஸாக அரைச்சிக்கணும். முதல்ல பொடி பண்ணிக்கணும். ஆமாம். அப்படி இல்லைன்னா அம்மியில் பொடி பண்ணிக்கணும். சுத்தமாக காரம் இல்லாமல் இருக்கணும் அந்த அம்மி. அந்த அம்மி நல்லா சுத்தமாக காரம் இல்லாமல் இருக்கணும். அது நல்லா நைஸ் பண்ணிக்கணும். இந்த எண்ணெயை குங்குலியம் எண்ணெயை போட்டு கிளறணும்னா அது ஒரு பாகு பக்கம் வரும். சும்மா கிளறணுங்களா? அடுப்பில் வைக்கணும். அடுப்பில் வச்சு சூடு பண்ணி இது பண்ணோம்னா அதுக்கு வெந்து ஒரு பாகு பக்கம் வரும். அதாவது ஒரு லேகிய பக்கத்துக்கு வரும். அது வந்ததுக்கு அப்புறம் அதை 2 லிட்டர் தண்ணி, தூய்மையான தண்ணி, 2 லிட்டர் சுத்தமான தண்ணி அதில் எடுத்து ஊற்றி நல்லா கடையணும். நம்ம வெண்ணெய் மோர் சிலுப்பு பார்த்தீங்களா, அந்த மாதிரி சிலுப்பி நல்லா சிலுப்ப அது மேலே நுர மாரி பொங்கி வெண்ணெய் மேலே தனியாக பிரியும். அதை மட்டும் வழிச்சிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி அரைக்கணும். இது சிலுப்பணும். இந்த மாதிரி 11 டைம் சிலுப்பணும். அடேங்கப்பா. முதல்ல வானலியிலேருந்து எடுத்து தண்ணியில் விடணும், மறுபடியும் 2 லிட்டர் தண்ணியில் போட்டு சிலுப்பணும். அதேமாரி 11 டைம் சிலுப்பணும். 11 தடவை. ஆமாம், 11 டைம் சிலுப்பணும்னா அந்த எண்ணெய் தனியாக பிரிஞ்சிடும். நம்மளுக்கு குங்கிலியம் மட்டும் வெண்ணெயாக வந்துடும். அந்த வெண்ணெய் எடுத்து காலையில் 1 டீஸ்பூன், சாயங்காலம் 1 டீஸ்பூன், சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிட்டு வந்தாங்கன்னா எப்படியாப்பட்ட வயிற்று புண்ணும் நல்லாயிடும். அருமைங்க. இப்போ இதுக்கு பத்தியம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் முதல்ல சொன்னதானே, இல்லை வேறு ஏதாவது காய்கறி? அசைவம் தொடக்கூடாது. அசைவம் சாப்பிடவே கூடாது. அசைவம் தொடவே கூடாதுங்க. சரிங்க. அதேமாரி காயில் பாவக்காய், இதுக்கு பாவக்காய் சேர்க்கக்கூடாதுங்க. அதேமாரி கத்திரிக்காயும் சேர்க்கக்கூடாதுங்க. சில பேருக்கு உருளைக்கிழங்கு ஆகாது, அதையும் அவாய்ட் பண்ண வேண்டியது. இந்த வாயு தொந்தரவு தரக்கூடிய சாப்பிடக்கூடாது. அது சில பேருக்கு ஆகாது, அது ஒத்துக்காதவங்க சாப்பிடக்கூடாது. வேணாம், ஒத்துக்கிறதும் சாப்பிடலாம், தப்பு கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு உப்பும் காரமும் கம்மியாக சாப்பிடணும், புளியும் கம்மியாக சாப்பிடணும். உப்பு, புளி, காரம் கம்மியாக சாப்பிடணும். எல்லாமே அரை தான் இருக்கணும்.
காரமும் அரை, புளியும் அரை, உப்பும் அரை. பாதியாக குறைச்சிக்கணும், இல்லை நிறையவே சாப்பிடக்கூடாது. அறவே சாப்பிடாம தான் நல்லது. நல்லது நல்லது. முடியாதவங்க பாதியாக குறைச்சிக்கணும். பாதியாக குறைச்சிக்கணும். பாதியாக குறைச்சி சாப்பிடணும். இது எவ்வளோ நாளைக்கு எடுக்கிற மாதிரி இருக்குங்க? இது வந்து ஒரு 30 நாளைக்கு, ஒரு மாதம். ஒரு மாதமாவது எடுக்கணும். ஒரு மாதமும் அவசியம் எடுக்கணும். எடுத்தால் மட்டும்தான் அந்த வயிற்றில் இருக்கிற புண்ணுங்க, அதாவது ஆசான துவாரத்துலேருந்து தொண்டை வரைக்கும் இருக்கிற புண்ணுங்க எல்லாமே கிளியரன்ஸ் ஆகும். ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவலுங்கய்யா. மக்களே பார்த்தீங்கன்னா 2 பொருள் தான். ஒன்று குங்குலியம், இன்னொன்று நல்லெண்ணெய், அப்புறம் தண்ணி. அது நம்ம வீட்டிலே சும்மாவே இருக்கிற தண்ணி தான். கொஞ்சம் சுத்தமான தண்ணியாக இருந்தால் நல்லது. நான் தெளிவுக்காக மீண்டும் ஒரு முறை உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன். ஐயா, நான் சொல்லிக்கிறேன் ஒரு முறை. ஏன்னா நீங்கள் பேசுறது கொஞ்சம் வேகமாக இருக்குதுன்னு நிறைய பேருக்கு புரியாதுலன்னு கமெண்ட் வராங்க. 100 கிராம் குங்குலியம், வெள்ளை குங்குலியம் எடுத்தீங்க அப்படின்னா 160 மில்லி சுத்தமான நல்லெண்ணெய். இதை கையில் காமிச்சே பேசுங்க. இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வரும். இதே தான். ஓகே. 100 கிராம் வெள்ளை குங்குலியத்துக்கு 160 மில்லி நல்லெண்ணெய். முதல்ல இந்த குங்குலியத்தை நல்லா கல் வச்சு இடித்து பொடிசாக்கிட்டு, அதுக்கப்புறம் கழுவத்துலேயோ இல்லை அம்மிலேயோ, சுத்தமான அம்மிலேயோ போட்டு எவ்வளவு பொடியாக உங்களால் அரைக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக அரைக்கிறது நல்லது. எவ்வளோ பொடியாக அரைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வெண்ணெய் கிடைக்கும். நீங்கள் பரபரன்னு குருணை மாதிரி வச்சிங்கன்னா வெண்ணெய் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ரொம்ப கம்மியாக தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் எவ்வளவுக்கு எவ்வளவு பொடிசாக அரைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் அரைச்சிட்டு, இந்த எண்ணெயை வந்து ஒரு இரும்பு வாணலியில் சூடு பண்ணி இந்த பொடியையும் அதில் கொட்டி நீங்கள் கிளறினீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பாகு மாதிரி ஐயா சொன்ன மாதிரி வரும். அதை எடுத்து அந்த அப்படியே ஒரு 2 லிட்டர் தண்ணியில் போடுங்க. போட்டுக்கிட்டு பருப்பு கடையிற மத்து அல்லது மோர் கடையிற மத்து, பருப்பு கடையிறத விட மோர் கடையிற மத்து நல்ல பல்லாக இருக்கும். அதை வச்சு நல்லா கடைஞ்சிங்க அப்படின்னா அந்த உள்ளே விட்டு அந்த பாகு வந்து அப்படியே வெண்ணெய் மாதிரி திரண்டு மேலே வந்து நிற்கும். அதை அப்படியே வலித்து எடுங்க. அந்த தண்ணி இல்லாமல் வலிச்சதை எடுத்து மறுபடி 2 லிட்டர் தண்ணியில் போடுங்க. மறுபடி கடைங்க, மறுபடி வலித்து எடுத்து இன்னொரு தண்ணியில் போடுங்க. இப்படி 11 முறை இதை சுத்தப்படுத்தணும். அப்போ தான் இதனால் நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் வராது. நீங்கள் சரியாக சுத்தி பண்ணலன்னா சில பேருக்கு வயிறு பிரச்சனைக்காக கொடுக்குற மருந்தே வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சித்த மருத்துவ முறையில் சொல்லியிருக்கப்படி தான் நம்ம இதை வந்து செய்யணும்னு ஐயா அடிக்கடி சொல்லுவார். இப்போ 11 முறை செஞ்சதுக்கப்புறம் இதை எடுத்து கடைசியாக இருக்கிற தண்ணியில் இதை போட்டு இப்படி வச்சுக்கணும். அப்போ தான் இது வந்து கெட்டு போகாது. உங்களுக்கு எடுக்க வைக்கிறதுக்கும் சுலபமாக இருக்கும். இல்லைனா இப்போ கீழே போச்சுன்னா இதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இதை தண்ணியில் தான் வந்து நம்ம சுத்தமான தண்ணியில் போட்டு இதை வச்சுக்கணும். ஒரு ஸ்பூன், ஒரு விரல் அளவு எடுக்கிறீங்கன்னா நல்லது. ஆனால் கை வைக்காமல் ஸ்பூன் வச்சு எடுங்க. காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க, சாயங்காலம் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வாங்க. வயிறு சார்ந்த அனைத்து பிரச்சனைகளையும் சரி பண்ணும். ஐயா, எனக்கு இன்னொரு சின்ன சந்தேகம். இந்த குங்குலிய வெண்ணெய் ஒரு முறை சித்த வைத்தியர் ஒருத்தர் எனக்கு காலில் வந்து ஒரு சின்ன புண்ணுக்கும் கொடுத்தாரு. வெளிப்பூச்சுக்கும் இதை பயன்படுத்தலாமா? ஐயா, அவசியம் பயன்படுத்தலாம் ஐயா. இது வந்து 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 ஒரு புண்ணு ஆற்றக்கூடிய தான். உள் புண்ணே அந்த அளவுக்கு ஆற்றும்போது வெளி புண்ணை ஆற்றாதுங்க. அற்புதமாக ஆற்றும் ஐயா. வெளிப்பூச்சாவும் இதை வெளிப்பூச்சாவும் பயன்படுத்தலாம். உள்ளுக்கு வந்து இது மெயினாக வந்து புண்ணுங்களை ஆற்றுறதுக்கு தான் கொடுக்குதுங்க. அல்சர்னா என்ன? புண்ணு. இப்போ சில பேருக்கெல்லாம் அந்த புண்ணு ரொம்ப அதிகமாகி இந்த எண்டோஸ்கோப்பிலாம் பண்ணி பார்த்தாங்க அப்படின்னா அங்கங்கே தடிப்பாக புண்ணாக இருக்கும். இப்போ அவங்களுக்கெல்லாம் இது மட்டும் போதுமா? இல்லை இது கூட வந்து அவங்களுக்கெல்லாம் குரு மருந்துகளை கலந்து கொடுக்கணும். குரு மருந்து தனியாக கொடுக்கணும். தனியாக இதோட தனியாக இது சேர்த்து இது தனியாக கொடுக்கணும். குரு மருந்து அவங்களுக்கு தனியாக கொடுக்கணும். கொடுத்தா சரியாயிடும். ஓகே. மக்களே, உங்களுக்கு கண்டிப்பாக இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மருந்தை சாப்பிட்டு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. ஆனால் ஸ்பூன் இல்லை. கை வச்சா இந்த மருந்து கெட்டு போயிடும் அப்படின்றதுனால, ஸ்பூன் இல்லாததுனால என்ன பண்ணுறதுன்னு தெரில. நல்லெண்ணெய் வாசனை வருது. பார்த்தீங்கன்னா இப்படி தான் வெண்ணெய் மாதிரி திரண்டு வந்து இருக்கும். அருமை. ஸ்பூன் கிடச்சிருச்சு. நீங்கள் கேட்டு இல்லைன்னு சொல்ல முடியுமா? சாப்பிடுங்க. ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது. ஐஸ்கிரீம் தான் ரொம்ப அதிகங்களா? ஐயா, ரொம்ப அதிகம் ஐயா. கம்மியாக எடுங்க. எது எடுத்தாலும் நிறைய எடுத்துருங்க ஐயா. இல்லை, வந்துடுது அவ்வளோ. கம்மியாக எடுங்க. ஓகேவா? போதும் ஐயா. ஓகே. எதுவும் ஆகாதுல்ல ஐயா? நீங்கள் அருமையாக இருக்கு ஐயா. ஏற்கனவே பூட்டில் சாப்பிட்டதுக்கு சாப்பிட சரியாக போயிடும். உடம்புக்கு நல்லா இருக்கும். இங்கே ஒரு டேஸ்ட்டும் இல்லை. ஒன்றுமே இருக்காதுங்க. மண்ணு மாரி இருக்கும். சின்ன வயசில் பெருமாள் கோயிலுக்கு போனால் அனுமாருக்கு மேலே வீட்டிலேருந்து அவங்கவுங்க வெண்ணெயை கொண்டு வந்து தடவி வச்சுருப்பாங்க. அதே தான் இது. அந்த கல்லில் வந்து ஏற்கனவே நல்லெண்ணெயை வந்து போட்டு அவருக்கு நைவேத்தியமும் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை வந்து யாரும் இல்லாத நேரம் அப்படியே தொட்டி அப்படியே சாப்பிட்றது. கிட்டத்தட்ட அதே டேஸ்ட் தான். அதே தாங்க. அதே தான், வேறு ஒன்றும் இல்லை. அதே வெண்ணெய் தான். ஆனால் கடைசியில் கசக்குது.
வேப்பங்காய் அளவுக்கு கசக்குது கடைசியில். அது லைட்டாக கசப்பு வரும் ஐயா. மருந்துகள் நீங்கள் கொடுக்குற மருந்துகள் எதுவுமே ரொம்ப கசப்பாக சாப்பிட முடியாத மாதிரி இல்லை. ஓரளவுக்கு யாராக இருந்தாலும் சாப்பிட்லான்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ மக்களே தைரியமாக சாப்பிட்லாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நானே சாப்பிட்டு பார்த்துட்டேன்.